இதை மாதிரி உங்களுக்கு ஃபுல்லாக அந்த இதில் வந்து உங்களுக்கு டோட்டலாக ஒரு 5 கிலோமீட்டர்லேருந்து 6 கிலோமீட்டர் வரையும் உள்ளார போகுது. அது வரையும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வேணும் அப்படின்னாக்கா நான் சைக்கிளில் போய் ஒரு லாங் வீடியோ எடுக்கிறேன். யாருக்காவது தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிற பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா அதை வந்து ஒரு லைக் கொடுத்துட்டு ஓகே ஐ நீட் அப்படிங்கிற மாதிரி போடுங்க. நான் வந்து கண்டிப்பாக ஃபுல்லாக பெரிய இதுவாக ஒரு 5 மினிட்ஸில் முடிச்சிடலாம்.